நம்ம ஆன்லைன்லேருந்து கம்மி கொடுக்கணுங்கிற பேசிக்கில் நம்ம தொழில் பண்ணி ஆன்லைனே நமக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அதை விட கம்மியாக எப்படி இல்லை அது என்னன்னா நம்ம ஹோல்சேல் விலைக்கு ரீட்டெயிலில் கொடுத்துட்டு MRP இருந்து பார்த்தீங்கன்னா இது 70% லெஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். எதுவுமே நான் பிராண்ட் எதுவுமே கிடையாது. எப்படி சார் இவ்வளோ கம்மியாக உங்களால் கொடுக்க முடியும்? வந்து நீங்கள் கம்பிச்சேரி போட்டே தேய்ச்சிக்கணும். நிச்சயமாக அது தேக்கு கிடையாது. தீ எரிக்கிற அடுப்புலேயே வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயே வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லேயே வச்சுக்கலாம், யார் வேணாலும் ஏற்றிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டால்ஸ் பியூட்டி லைஃப் இன் மனசுக்கு பிடிச்சது. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஆரிஃபா ட்ரேடர்ஸ் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா உக்கடத்துலேருந்து ஆத்துப்பாலம் போகிற வழியில் கரும்பு கடைக்கு முன்னாடியே இருக்குது. இது இங்கே என்ன இருக்குது, என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னா மிக்ஸி கிரைண்டர், ஓவனில் ஆரம்பித்து அந்த சின்ன ஐட்டம்லேருந்து ஆரம்பித்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி, ஆஃபீஸ் சேர்ஸு, எக்ஸசைஸ் பண்ணுற அந்த சைக்கிள்ஸு, நம்ம நார்மலாக ஓட்டுற கியர் சைக்கிள்கள் நிறைய இருக்குது. குடோன் மாதிரி இருக்குது. ஸோ பொருட்கள் வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. மக்கள் வந்து புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் ஏன் இங்கே என்ன இவ்வளோ கூட்டம், இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நம்ம கம்பெனி ரேட்டை விட அவங்க வந்து கம்மியான ரேட்டில் தராங்க. எப்படி அவங்களால அது அவ்வளோ இதாக தர முடியுது அப்படின்றத நம்ம வந்து அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம உள்ளே போகலாமா? வாங்க. இப்போ நம்ம கூட சார் இருக்காரு. சார்டன் வந்துட்டு இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பேர் சார்? என் பேர் ரஹீம். ரஹீம். இங்கே என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்கும் சார்? பாருங்க, இது வந்து காம்போ செட்டுக்கு வரக்கூடியது ஒரு பீரோ, ஸ்டோரேஜ் கட்டில் ஒன்று, ஒரு சைடு டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு 3 டோர் பீரோ. இந்த 4 பொருள் சேர்ந்து 30,000 ரூபாய்க்கு தராங்க. இது வந்து குயின் சைஸு. அதில் கிங் சைஸ் பாருங்க, இங்கே இருக்கான் பாருங்க, பெட் இல்லாமல். இதுவும் ஸ்டோரேஜோடு வரும் பாருங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைடு டேபிள், 3 டோர் பீரோ. இதோட விலை வந்து 32,000 33,000 வரும். எப்படி சார் இவ்வளோ கம்மியாக உங்களால் கொடுக்க முடியுது? கிடைக்குது. நாங்கள் எடுக்கக்கூடிய பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் 2 பொருளெல்லாம் வாங்க மாட்டோம். ஒவ்வொரு ஆள்கிட்ட ஒவ்வொரு பொருள் வாங்கி அது மாதக்கணக்கில் விலை சொல்லி அது 50,000 60,000 இப்படியெல்லாம் சொல்லி விற்கக்கூடியவர்களுக்கு நம்மளுக்கு அதுக்குண்டான டைம் இல்லைங்க. நம்ம வந்து வெளியே ஓடுறோம். வெளியே போய் நம்மளுக்கு எங்கெல்லாம் சீப்பாக கிடைக்குதோ அங்கெல்லாம் மொத்த விலைக்கு நாங்கள் வாங்குறோம். மொத்த விலைக்கு வாங்கும்போது அதிகமாக பர்ச்சேஸ் நாங்கள் பண்ணும்போது நாங்கள் அடித்து விலையை கொடுத்து வாங்குகிறோம். அதை வாங்கி நாங்கள் அதிக விலைக்கு விற்காமல் வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு இப்போ கல்யாணம் காய்ச்சிட்டு வராங்க. இன்னும் அந்த பொண்ணு கொடுக்குற சீர்வரிசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து 60,000 70,000 இந்த மாதிரி ரேட் போட்டு வாங்குறாங்க. நம்ம அப்படி கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு ஐடியா இல்லைங்க. நம்மளுக்கு இது விலை கம்மியாக கிடைக்குது, நாங்களும் விலை கம்மியாக தரோம். எங்களுக்கு அதில் 1000 2000 கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. எங்களுக்கு ஒரு மன திருப்தி இந்த செட்டு கொடுக்கும்போது. இதோட விலை வந்து 16,500 அதுலேயே பாருங்கள், குயின் சைஸ் பின்னாடி இருக்கான் பாருங்கள், அதெல்லாம் எடுத்திங்கன்னா அவன் எல்லாமே ஸ்டோரேஜோட தான். அதெல்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 14,500. இதில் என்ன மரம் என்ன? இதில் வந்து MTFம்பாங்க. ஓகே. அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஃப்ளைவுட்டும்பாங்க. அந்த ஃப்ளைவுட் டெக்னாலஜி மாறி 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 இன்றைக்கி வந்து புது விதமான ஒரு இது. இதில் வாட்டர் ப்ரூஃபும்பாங்க. தண்ணி பட்டாலும் ஒன்றாகும். வாட்டர் ப்ரூஃபுங்களா? ஓகே ஓகே. எவ்வளோ கேரண்டினா எவ்வளோ வருஷத்துக்கு சொல்லலாம் சார்? இது எப்படி சொல்கிறது, இதில் வந்து ஒரு வீடு டு வீடு ஷிஃப்டிங் பண்ணுறாங்க. இந்த ஷிஃப்டிங் பண்ணும்போது ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் தான் ஆகுமே தவிர பொருள் உடையாது. சரிங்களா? ஒன்றுமே ஒரு ஆளே மேலே ஏறி நின்னாலும் ஒன்றும் ஆகும். 2,650 தரும். ஓகே ஓகே. ஒரு ட்ரா வரும். இதில் கொஞ்சம் பெருசு எடுக்கும்போது 3,650, அதில் கொஞ்சம் பெருசு எடுக்கும்போது 4,650, அதை விட கொஞ்சம் பெருசு எடுக்கும்போது 5,650. 3 டோர் பீரோ. ஓப்பன் பண்ணுங்க மேடம். ஸ்பேஷியஸாக நல்லா சூப்பராக இருக்குது. அதில் வேறு கலர். பீஸோட விலை 11,000. இவளோட என்ன சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணுங்க மேடம். ட்ரெஸ்ஸிங்கோட சேர்ந்து. ஓகே ஓகே. இதோட விலை வெறும் 13,500. அதில் இதுலேயும் என்ன டிஃப்ரென்ஸ் வரும்? இதோட இது சிறப்பம்சம் இப்போ நான் காமிச்சிருந்தேன் இல்லைங்க, இதுக்கு கூடுதல் ஒரு விலை, அவ்வளோதான். சாதாரணமாக நீங்கள் வெளியே போனீங்கன்னா வெளியில் இருக்கிறத நாங்கள் கவலையே போடுறதில்ல. அவங்க 20,000 விற்கிறாங்களோ 30,000 விற்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம மைண்ட்லேயே கிடையாதுங்க. எங்களுக்கு விலை குறைவாக கொடுக்கணும் ஜனங்களுக்கு. இந்த ஒன்று தான் எங்களுடைய கான்செப்ட். எவ்வளோ அழகு பாருங்க, அதோட அழகு. அது ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அவன் என்ன அழகா இருக்கான்னு பாருங்க. டிசைனுமே ரொம்ப நல்லா இருக்கு. 13,500. 13,500. இவனும் அந்த 11,000 தான். இப்போ நான் காமிச்சலங்க இந்த யூனிஃபார்ம், அந்த யூனிஃபார்மை சேர்ந்தவன் தான் இவனும்.
ஓகே, இதுவும் 11,000 ரூபா. 11,000 ரூபாய் தான். கீழே தண்ணி பட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. பட்டாலும் ஒன்றும் ஆகாதுமா. கீழே பூரா பார்த்தீங்களா ஒரு விதமான ஒரு பிளாஸ்டிக் லெக்கு கொடுத்துருக்கு. உங்களுக்கு இதை தள்ளலாம், ஒரு ஆளே தள்ளலாம், கொண்டு போய்க்கலாம் எங்கே வேணாலும். 4 டோர் 4 டோர் உள்ள பீரோ எப்படி இருக்காம பாருங்க. சூப்பராக இருக்குது. 4 டோர் இங்கே. இந்த 4 இங்கே 2 லாக்கர் 15,000 ரூபா. வெறும் 15,000 ரூபா. டபுள் டோருங்களா? வெறும் 7,000 ரூபா. 7,000 ரூபா. இதெல்லாம் 8,000 ரூபா. ஓ, மர பீரோ இவ்வளோ கம்மியான ரேஞ்சில் கிடைக்கிது. விலையிலும் கூட மாறுதலாகக்கூடாது. அதில் வந்து ஒரு ஆளும் கூட எச்சு கம்மி சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டிக்கரே போட்டு நான் ஒட்டியிருக்கேன். 8,000 ரூபா. என்னமா ஃபினிஷிங் ஓப்பன் பண்ணுங்க மேடம். நல்லா பார்த்தீங்களா ஸ்டோரேஜ்? நல்ல பெரிய ஸ்டோரேஜாக இருக்குது. 2 நல்லா யானையே தூக்கி மேலே நிற்க வச்சாலும் யானை தான் கீழே விழுகுமே தவிர இதுக்கு ஒன்றும் ஆகாது. ஓகே ஓகே. யார் வேணாலும் ஏறி நிற்கலாம். இதோட ப்ரைஸுங்க 14,500 ரூபா. அந்த 2 டோர் சொன்னேன்ல நான் 8,000 ரூபான்னு. அதுலேயே கண்ணாடி வச்ச 2 டோர் அங்கே தெரியுறான் பாருங்க. ஆமாம், அவனை எடுத்தாலும் 8,000 ரூபா தான். அதுக்கு பக்கத்தில் ட்ரெஸ்ஸிங்கோட ஒன்று இருக்கான் பார்த்தீங்களா, அவன் இதை விட கூடுதலாக ஒரு 1000 ரூபா ஜாஸ்தி வரும். 9,000 ரூபா. அது என்ன மரம்? இது என்ன மரம்னு நீங்கள் சொல்லுவீங்க? இது தேக்குங்களா? உங்களுக்கே ஒரு டவுட் வருதா தேக்கானு? தேக்குன்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. நிச்சயமாக அது தேக்கு கிடையாதுங்க. இது குஜராத்தில் விளையக்கூடிய ஒரு விதமான மரம். இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஜாதி மரம் தான். நல்ல வெயிட் இருக்கும். அந்த கட்டிலெல்லாம் அசைக்கவே முடியாது. அதுக்கு 4 பேர் இருந்தால் தூக்கவே முடியும். அவ்வளோ வெயிட் இருக்காது. அதோட விலை வெறும் 13,500 ரூபாய்க்கு தான். 13. இதுவும் வாட்டர் ப்ரூஃப் தானுங்களே? ஒன்றும் ஆகாதுமா, ஒன்றுமே ஆகாது. 4,500 ரூபா. கம்ப்யூட்டர் டேபிள். கம்ப்யூட்டர் டேபிள் 32,000 ரூபாய்க்கு. அந்த கார்னர் சோஃபா ஓகே 12,000. டைனிங் டேபிள் எல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் டீ கூட்டுங்களா? 15,000 ரூபா விலை வரும். ஓகே ஓகே 15,000. 5 சீட்டிங் சோஃபா 12,000. உங்க பார்த்துக்கோங்க என்னென்ன கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன கலர்ஸ் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான ஐட்டம்ஸ் தான் இருக்குது. எதுவுமே வந்துட்டு குவாலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பிராண்டட் தான் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறத விட எங்கள் பொருள் உங்கள்கிட்ட பேசும். 2வது அரை விலை, முக்கால்வாசி விலை, விலை, ஆஃபரு இதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எப்போவுமே இதே ஆஃபர் தான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அது வந்து இப்போ வந்து ஒரு 10 பீஸ் வாங்கி அந்த 10 பீஸ் ஒரு வருஷமாக வச்சு விற்கிறவங்க தான் அந்த வேலையை செய்வாங்க. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு இன்றைக்கி சரக்கு காலியானா நாளைக்கு புதுசாக இதை விட புதுசாக என்ன இருக்குது அதை கொண்டு வரதான் என்னோடய வேலை. அப்போ எங்களுக்கு சரக்கு டிமாண்டு கிடையாது. எங்களுக்கு பொருள் அழிஞ்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்க்குறது நாளைக்கு வந்து பார்க்கும்போது இவன் இருக்க மாட்டான். இப்போ ரீட்டைல் பண்ணுறீங்களா ஹோல்சேல் பண்ணுறீங்களா? ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைலில் கொடுத்துட்ருக்குறோம். எங்களுக்கு குறைவாக கிடைக்குது. ப்ராடக்ட்டும் அதிகமாக நாங்கள் வாங்குவோம். இது தயார் பண்ணுற இடத்துக்கு போவோம், இது தயார் பண்ணுற இடத்துக்கு போவோம். ஹைதராபாத்து, குஜராத்து, பாம்பே, கல்கத்தா, டெல்லி, மும்பை, அகமதாபாத்து, இது இப்படி ஒவ்வொரு ஊருக்காக அலையிறதா எங்கள் வேலை. இப்போ நாங்கள் ஒரு கையிலேயே தயார் பண்ணுற இடத்துலேருந்தே வாங்குறதுனால இந்த விலைக்கு எங்களுக்கு கட்டுப்படி. இது வந்து ஸ்லைனிங் கிளாத். ஓகே, இப்படி பண்ணும்போது ஒரு ஸ்லைனிங்காகவும், இப்படி பண்ணும்போது ஸ்லைனிங் ஆகும். ஓகே 30,000. 30,000. ஓகே ஓகே. எல்லாமே பிராண்டட் தான். சொன்ன மாதிரி நீல்கமல் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்த பிராண்ட்ஸ் தான். பாருங்கள், தொட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உட்காந்து பாருங்கள், நல்லா தான் இருக்குது. எப்படி சாஃப்ட்னஸாக இருக்குது, நல்லா இருக்குது. 15,000 கார்னர்ஸ். சோஃபாஸ் எல்லாமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது ப்ரைஸஸ். இந்த கிளாத்து பார்க்குறதுக்கு நல்லா பிளாக் கலரில் பிளாக் 30,000 ரூபா. இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து உள்நாட்டுக்கு இறக்குமதி பண்ணுற ஐட்டம். இந்த மாதிரி ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம் இதெல்லாம் உள்நாட்டில் உற்பத்தி பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஐட்டம். இப்படி எல்லா தரப்புலையும் நாங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறோம். என்னோட பேர் அப்பாஸ். இப்போ நம்ம எல்லோரும் ஸ்டீல் பாத்திரம் விற்கிறாங்க, எல்லா கடையிலையும் இருக்குது. நம்மள்ட்ட இருக்கிறது குவாலிட்டியாக வேறு, தரமே வேறையாக இருக்கும். இது என்னென்னா, நம்ம இது இம்போர்ட்டட் பீஸ். இது எதுவுமே வந்து இங்கே தயாரானது இல்லைங்க. இட்டாலி, ஜெர்மனு,
அது ஸ்டிக்கர் கிடையாது, பிரிண்டிங்காக இருக்கும். அது வந்து உங்களுக்கு என்னென்னா இதில் வந்து அந்த ஸ்டீலில் வந்து ஏ கிரேடுன்னு ஒரு ஸ்டீல் இருக்குங்க. அதில் வந்து 304 அதுக்கு எல்லாருக்கும் சொன்னால் சீக்கிரம் புரிகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஆக்சிடென்ட் ஆனால் உடம்புலேயே வைப்பாங்களே ஸ்டீல், அந்த தரமான ஒரு ஸ்டீலில் வந்து மெட்டல். ரெண்டாவது வந்து இதில் இன்னொரு பியூட்டி, 3 வகையாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு எரிக்க தீ எரிக்கிற அடுப்புலேயே வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயே வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லேயே வச்சுக்கலாம். அதுக்கு தான் அந்த ஸ்டீமர் தனியாக கொடுத்துருக்கோம். இதுலேயே இது நம்ம வந்து வித்தியாசமாக வந்து கேஜி ரேட்டில் விற்றுட்ருக்கோம். நீங்கள் எதை எடுத்தாலும் வந்து நீங்கள் எது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வெயிட் பார்த்துட்டு கேஜி வந்து 600 மேலே நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் 600 ரூபாய்க்கு. அவ்வளோதான். எது வேணாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி இன்னும் நிறைய அந்த பக்கம் போக போக கலர் மாடலு நான்ஸ்டிக்கு சம்மந்தப்பட்டது எல்லாம் இது எல்லாமே சம்மந்தப்பட்ட இந்த கவுண்டர் பூராமே உங்களுக்கு கேஜி. முன்னாடி இருக்கிறது பேக்கில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கேஜி தான். கொடுங்க அதை வெயிட்டு பார்த்துக்குங்க. நீங்கள் 800 கிராம் வெறும் 430 ரூபா தாங்க அதுக்கு ரேட்டே வரும். இது வந்து நீங்கள் வந்து இப்போ இதே நான் இன்னும் அடுத்தது நான்ஸ்டிக் காமிச்சு தர்றேன். இதுக்கும் அதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா இது வந்து நீங்கள் கம்பிச்சேரி போட்டு தேய்ச்சிக்குங்க. இது மெட்டல், இது அதில் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடிக்கிறது கிடையாது, இம்போர்ட்டடு. உங்களுக்கு எல்லாமே வந்து அதோட பிராண்டு நேம்லேருந்து எல்லாமே வந்துடும். இது உங்களுக்கு இது அடுத்ததுன்னா இது வந்து நம்ம ஷோரூமில் வந்து நீங்கள் நாளைக்கு போய் வேணால் பார்க்கலாம். சேம் பீஸு 4300 டேக் போட்டு ஷோ பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஷோ பண்ணி வைக்கல, கீழே வச்சுருக்கோம். 1300 விலை. அதான் அது காம்போ செட். அது கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி அதில் எல்லாமே அந்த செட்டு என்ன பாக்ஸில் இருக்கோ அது அப்படியே ஃபுல்லாக வந்துடும். 4500 செட். அது அந்த நான் சொன்னலைங்க அந்த நான்ஸ்டிக்கில் வந்து அது வேறு குவாலிட்டி. இது வந்து உங்களுக்கு வந்து அந்த எம்ஆர்பிலேருந்து 50, 60 அந்த ரேஞ்சுக்கு கொடுக்கக்கூடிய நான்ஸ்டிக் தான் இது. பீஜியானு, பட்டர்ஃப்ளை, ப்ரெஸ்டேஜ் இல்லை, இது வந்து நம்ம அந்த பர்சன்டேஜ். ஆமாம் பீஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குக்கர். உங்களுக்கு குக்கர் எடுத்ததுன்னா எதுவுமே நான் பிராண்டு எதுவுமே கிடையாது. ப்ரெஸ்டேஜ், பீஜியானு, பட்டர்ஃப்ளை எல்லாமே உங்களுக்கு வந்து காம்போ வந்து 3 பீஸ் வரும். 5 லிட்டர், 2 லிட்டர், 3 லிட்டர் காம்போவே 1200 குக்கர் 3 சேர்த்து காம்போ. எதுவுமே பிராண்ட் இல்லாமல் இல்லைங்க, எல்லாமே பிராண்டு மட்டும்தான் இருக்குது. மிக்ஸி எடுத்ததுன்னா 1200 ஸ்டார்டிங் மிக்ஸி இருக்குது. 3000 ஹையஸ்ட்டு. அது விட்டால் அந்த பிரீத்தி ஜோடியாக்குங்கிறது மட்டும் வந்து 6500 வருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைண்டர் வந்து 2500 இருக்குமா. லக்ஷ்மி இருக்குது, அல்ட்ரா செஃப் இருக்குது, பீஜியானு, ப்ரெஸ்டேஜ், பட்டர்ஃப்ளை. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்ட்ரா செஃப் வந்து எம்ஆர்பி இங்கேயே இருக்குது பாருங்கள். வீடியோ வேணால் கவர் பண்ணிக்கோங்க. 282 கொடுக்குறோம். எம்ஆர்பி 5490. 2700 அவ்வளோதான். இது முடிச்சதுன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீனர் உங்களுக்கு ரோபோட் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. அதே வந்து போய் எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பேக் வந்துடும். ரோபோட்டே இருக்குது. 1800 வேக்கம் கிளீனர் நம்ம கொடுக்குறோம். ஹாட் பாக்ஸு அது உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து 6000 ஸ்டார்டிங் இருக்குமா. ப்ளூ ஸ்டார் பாதி வருங்க, அது பாதி கம்மி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம், அதுவும் அதே மாதிரி தான். எதுவுமே பிராண்ட் இல்லாமல் இருக்குது, எல்லாமே பிராண்ட் நேம் தான். மில்டானில் தான் ஜாஸ்தி இருக்கும். அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் வந்து 2 பர்னர் வந்து 1500 கிளாஸ் டாப் கொடுக்குறோம். அதுவும் அதே மாதிரி தான். பீஜியானு, பட்டர்ஃப்ளை, பிரீத்தி, லைஃப் லாங்கு ஒரு 5 பிராண்டு வருங்க. இதுலேயே 3 பர்னர் வந்ததுன்னா 1800 நம்ம கொடுத்துட்ருக்கோம் கிளாஸ் டாப்போட. ஸ்டீல் வந்து 1200 2 பர்னர். இண்டக்ஷன் எடுத்தால் ஒரு 6 பிராண்டு 7 பிராண்டு வரும். அதுவும் 1000 இருக்குது இண்டக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஓடிஜி ஓவன் ஐட்டம் 1800 நம்ம ஓடிஜி கொடுக்குறோம். வெறும் 1800. இல்லை உங்களுக்கு வந்து இது வந்து லிட்டர் எவ்வளோப்பா? இது 60 லிட்ரு. என்னப்பா ரேட்டு வருது? 12 ரூபா. எம்ஆர்பி இருக்குது. இது உங்களுக்கு பார்த்தா 1800. ஆமாங்க. பஜாஜோட ஓவன் கிடையாது, ஓடிஜி. ஓவனுக்கு அட்வான்ஸானது தான் ஓடிஜி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லூமினாஸோடைய இன்வெர்ட்டரு, கிச்சனுக்கு சம்மந்தப்பட்ட ஃபேனு, அது இல்லாமல் ஃபேனு, ஓரியண்டல், கிராம்ப்டனு, உஷா அந்த மாதிரி. ரெண்டாவது பார்த்தா இந்த பக்கம் செராமிக் ஐட்டம். அதுவும் பிராண்டு தான். பிராண்டு இல்லாத எதுவுமே கிடையாது. நம்ம வச்சுருக்கிற துணி முதல் கொண்டு இதில் இருக்கிறது உங்களுக்கு பெட்ஷீட் முதல் கொண்டு பிராண்டு தான். நான் பிராண்டு எதுவுமே கிடையாது. பில்லோஸ் எடுத்தால் பில்லோஸ் பிராண்டு. அது பாருங்கள், அது பூரா பிளாங்கெட்டும் பெட்ஷீட் தான் ரைமண்ட்ஸோட தான் இருக்குது. ரைமண்டோட தான். எதுவுமே பிராண்ட் இல்லாமல் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரெட்மில்லர் பேசிக் வந்து 7000 நம்ம கொடுக்குறோம்மா. இது ஆக்சுவல் ப்ரைஸ் இது என்ன வரும்? அது இருக்குது. எம்ஆர்பி பார்த்தோன்னா 47,000 இந்த மாதிரி ரேட் இருக்குது. நம்ம வந்து இது வந்து 13,000. இது பவர் இருக்கிறது. இதே பவர் இல்லை மேனுவல்னா உங்களுக்கு வந்து 8500 தான் வரும். அதோட எம்ஆர்பி பார்த்தோன்னா 54,000 எம்ஆர்பி இருக்குது.
எம்ஆர்பிலேருந்து பார்த்தீங்கன்னா இது 70% லெஸ் கொடுத்த மாதிரி கணக்கு வரும். சைக்கிள் வந்து 2500 நம்ம ஸ்டார்டிங். கியர் சைக்கிள்ஸ் எல்லாம் கியர் சைக்கிள் சின்னதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது 2500 13,000 ஹையஸ்ட். ஓகே. சைக்கிளுமே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரும் சார் ப்ரைஸ்லாம்? சைக்கிள் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேருந்து கம்மி கொடுக்கணும் மேம். ஆன்லைனில் 13,000 14,000 இருக்கிறது நம்மள்ட்ட 8. ஆன்லைனே நமக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க, அதை விட கம்மியாக எப்படி உங்களுக்கு? இல்லை, அது என்னன்னா நம்ம பல்க் குவான்டிட்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் மேம். நம்ம இருக்கிறது டோட்டலாக வந்து என்ன மொத்தமாக நாங்கள் எடுத்துக்கிறோம், ரேட் கம்மியாக கொடுங்கன்னு வாங்குறோம். இந்த ஊஞ்சல் எடுத்ததுன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து இப்போ அமேசானில் வந்து 11,000 ரேட் இருக்குங்க. இந்த ஊஞ்சலில் வந்து உங்களுக்கு இதில் வந்து குஷின் வரும், இதோட ஸ்ப்ரிங் ஒன்று வரும், அது செட்டு 11,049 அன்றைக்கி போட்டிருக்காங்க ஆன்லைனில். நான் இங்கே வெறும் 3,500 கொடுக்குறேன். 3,500. அது இது வந்து பெரம்போ பைப்பெல்லாம் இது மெட்டல் இரும்போட 500 கிலோ வெயிட் வேணாலும் அது தாங்கிக்கோங்க. சேர்ஸ் பார்த்தா இது வந்து உங்களுக்கு லெதர் மிக்ஸு எம்டி சேர் வெறும் 6,000 கொடுக்குறோம். எந்த சேர் எந்த கலர் எடுத்தாலும் 13,000 14,000. இது பாதியிலேருந்து கம்மி. 13,000 நான் 6,000 கொடுக்குறேன். அப்போது 1,000 டிஃப்ரெண்ட் இருக்குது. வெறும் 4,000 ஏர் கூலர் கொடுக்குறோம். வாட்டர் 4,000 ஸ்டார்டிங் ஏர் கூலர் கொடுக்குறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் இருக்குது, சாம்சங் இருக்குது, மார்க்கியோ இருக்குது, ப்ளூ ஸ்டார் இருக்குது, மீடியா இருக்குது, ஓச்சென்டல் இருக்குது. ஸ்டாக் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீடியோவில் சொல்லும்போது இருக்கிற பிராண்டு சொல்லியிருக்கேன். ஏசி வந்து ஸ்டார்டிங் நம்மள்ட்ட இருக்கிறது வந்து 17,500 ஸ்டார்டிங். 1 டன்னுக்கு கீழே. அந்த 1.5 டன் எடுக்கும்போது உங்களுக்கு 24 ஸ்டார்ட் ஆகும். டிஷ்வாஷர் எடுத்ததுன்னா உங்களுக்கு வோல்டாஸோடைய பெங்கான்னு ஒரு பிராண்டு, அது வந்து நம்ம 13,000 கொடுக்குறோம் மேம். அது 20 ரூபா இது இருக்குங்க ஆன்லைனில். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 16 பிளேட்டோட இது 20,000க்கு நம்ம பண்ணுறோம். வந்து ஷோரூம் ப்ரைஸ் சொல்ல எல்லாமே ஆன்லைனில் இருக்கிறது. ஏன்னா இப்போ மக்கள் வந்து ஆன்லைன் தான் கம்மிங்கிறாங்க. அதனால் நம்ம ஆன்லைன்லேருந்து கம்மி கொடுக்கணுங்கிற பேசிக்கில் நம்ம தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா வாஷிங் மிஷினில் 3 மாடல் இருக்குமா. ஒன்று செமி ஆட்டோமேட்டிக்கு, இன்னொன்று டாப் லோடு புள்ளி ஆட்டோமேட்டிக்கு, இன்னொன்று புள்ளி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடு. இதில் 3ல் வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து செமி ஆட்டோமேட்டிக் எடுத்ததுன்னா வெறும் 6,000 நம்ம ஸ்டார்டிங் கொடுக்குறோம். டாப் லோடு புள்ளி ஆட்டோமேட்டிக் எடுத்ததுன்னா உங்களுக்கு பேசிக் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு வந்து 9,000 நம்ம ஸ்டார்டிங் கொடுக்குறோம். அதே மாதிரி புள்ளி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடு எடுத்ததுன்னா 15,000 நம்ம கொடுக்குறோம். சாம்சங் வந்து இது வந்து உங்களுக்கு 17,000 ரேட்டு வருங்க. இது ஆன்லைனில் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 27,000 ரேட் இருக்குது. இது 10,000 நம்ம கொடுத்துருக்கோங்க. ஆமாம், சாம்சங்கோடைய சிங்கிள் டோர். இது ஆன்லைனில் வந்து உங்களுக்கு 16,800 ரேட் இருக்குது. டேமேஜ்னால் நான் ஆன்லைன் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும். கஸ்டமர் நேராக வராங்க, அதில் இருக்கிற குறை இருந்தால் நம்ம குறைய சொல்லி இதாம்மா இதனால் குறை இருக்கிறதுனால இந்த ரேட்டு கொடுக்குறோம். இல்லை, ஆன்லைன் புக்கிங் வந்து இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நான் பேசுகிறக்கே வந்து 1 மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணீங்க. ஏன்னா கஸ்டமர் தான் நமக்கு முக்கியம். அந்த கஸ்டமர் வந்து நம்ம இருக்கும்போது இங்கே வரக்கூடிய கஸ்டமருக்கு ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ். ஏன்னா அவங்க தான் வந்து வெளியே போய் ரீச் பண்ணுறது. அதனால் மேக்ஸிமம் இங்கே வர்றவங்கள வந்து அட்டன் பண்ணுறதுக்கே நமக்கு டைமிங் பற்ற மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா டபுள் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைசியில் ஒரு கடைசி வரைக்கும் இருக்குது. எல்லா பிராண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் அந்த லைன் பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு இருக்கிறதுல பெரிய 600 லிட்டரு 500 லிட்டரு அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 600 லிட்டரு சைட் பை சைடு. ஆமாம், இது வெறும் 41,000 நம்ம கொடுக்குறோம். 63,000 நம்ம ரேட் இருக்குது. வாரண்டியோடு கொடுக்குறோம். வாரண்டி இல்லாதது கஸ்டமர்கிட்ட வந்து ஓன் வாரண்டின்னு நம்ம கொடுக்குறோம். ஓன் வாரண்டி என்னென்னா ஒரு சில ப்ராடக்ட் சில கம்பெனி அந்த வேர்ல்பூல்லேருந்து டைரெக்டாக அடிக்கக்கூடியது வந்து வாரண்டி வராது. அப்போ அது வாரண்டி இல்லாதது வந்து நம்ம கம்பெனி வாரண்டி இருக்குதுன்னு மக்கள்கிட்ட நம்ம சொல்கிறது இல்லைங்க. ஓன் வாரண்டினா ஓன் வாரண்டி 1 இயருக்கு அது எங்களை தான் கூப்பிடணும், நாங்கள் தான் சர்வீஸ் பண்ணணும். இது நீங்கள் இப்போ இது எல்லாமே இப்போ நீங்கள் காமிச்ச வீடியோவில் இருக்கக்கூடியது இப்போ இவ்வளோ நேரம் நான் உங்கள்கிட்ட பேசுனது எல்லாமே கம்பெனிக்கு நீங்கள் டைரெக்டாக சர்வீஸ்க்கு கம்பெனிந்தே வருவாங்க. வாரண்டியோடு இருக்கிறது தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிவி பார்த்தீங்கன்னா வந்து டிவி குடோன் வச்சுருக்கேன் நான். டிவி வந்து சேலுக்கு வைக்கிறது இல்லை, குடோன் வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு டிவி இருக்குங்க. நேற்று தான் வந்ததுங்க. அது 70 இன்ச் டிவிங்க. அது கம்மி தாங்க, ஒரு 50,000 55,000 கொடுக்குறோம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 1,10,000 இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயே பிராண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 பிராண்டுக்கு மேலே இருக்குங்க. கொடாக்கு, சோனி, தாம்சன்னு, சாம்சங்கு, ஹைசன்ஸு, OnePlus, MI இருக்கிற மேக்ஸிமம் பிராண்ட் இருக்குங்க. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 8,000 7,500 ஸ்டார்டிங். 32 தான் எல்லாமே சாதாரண நார்மலாக. 24ங்கிறது வந்து ரேர், அது கம்ப்யூட்டருக்கு அந்த மாதிரி. 32 எடுத்ததுன்னா உங்களுக்கு வந்து 11,000 ஸ்டார்டிங் நம்ம கொடுக்குறோம். சவுண்ட் பாரு மோட்டரோலா இருக்குது, FNT இருக்குது, ஜீப்ரானிக் இருக்குது, போட் இருக்குது, JBL இருக்குது, சோனி இருக்குது, சாம்சங் இருக்குது, LG இருக்குது. ஒரு 10 பிராண்டுக்கு பக்கம் வரும். ஹோம் தேட்டர் செக்ஷன் எடுத்து இப்போ நீங்கள் பார்த்த பொருள் எல்லாமே இன்க்ளூடிங் GST பில்லோட நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஹோம் தேட்டர் எடுத்ததுனால 2,800 வந்து அது மாடலுக்கு தகுந்த மாதிரி 80,000 வரைக்கும் ஹோம் தேட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
மக்களுடைய குறைய இருந்தால் கண்டிப்பாக இது கமெண்ட் மூலிமா தெரிஞ்சு அந்த குறையை மாற்றி நாங்கள் மறுபடியும் அதுக்கு ஃபேவராக பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு எனக்கு நிறைய குறை இருந்தது. இப்போ ஒரு 80% குறையை நான் வந்து கிளியர் பண்ணி கொண்டு வந்தேன். ஃபஸ்ட்டு சின்ன குடோனாக இருந்தது, அதுக்கப்புறம் பெருசு 4வது ஸ்டெப் வந்தேன். இப்போ 4வது ஸ்டெப்பில் என்னென்னா மக்கள் வந்து குறை எப்படின்னா இதுக்குள்ளே வந்தால் ரெஸ்பான்ஸ் இல்லை, பொருளை பார்க்க முடியுதில்லை ஒட்டுக்க. இப்போ அதுக்குன்னு தான் நான் 250 அடிக்கு வந்து கவுண்டர் போட்டிருக்கேன். எல்லாம் பார்ட்டாக பார்க்குற மாதிரி. அதே மாதிரி இந்த சைடு எடுத்துன்னா ஃப்ரிட்ஜு எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கேன். இந்த குறையெல்லாம் மக்களுக்கு ஒரு டைம் இருந்தது, அதை நான் இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். இன்னும் குறை இருந்தாலும் நான் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு அந்த குறையை வந்து நான் தெரியப்படுத்தினா கண்டிப்பாக நான் மறுபடியும் வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் நான் ஓடிட்டுருக்கேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. ஓகேம்மா, தேங்க்யூ. ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஐட்டம்ஸ் இருந்தது பார்த்தீங்களா? கட்டில் மெத்த பீரோவில் இருந்து, கிச்சன் ஐட்டம்ஸில் இருந்து என்னென்னு சொல்லி முடிக்க முடியல, அவ்வளோ ஐட்டம்ஸ் இருந்தது. எவ்வளோ நேரம் ஆகிடுச்சு, ஆனால் டைம் ஆனதே தெரியல. இவ்வளோ சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எல்லாருமே. அதோட ப்ரைஸஸ்லேருந்து ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோன்ற ரீசனையும் சொன்னாங்க. ஸோ அவங்க ஹோல்சேலாக போயிட்டு நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனால தான் இவ்வளோ கம்மியான விலையில் அவங்க கொடுக்க முடியுது. ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ டேரெக்டாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ நான் ஏதோ வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக சொல்லி சேனலுக்காக சொல்கிறோம் அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். இவ்வளோ கம்மியான ப்ரைஸஸில் இந்த மாதிரி குவாலிட்டியான ஐட்டம்ஸ், கம்பெனி ஐட்டம்ஸ் கிடைக்கிறப்போ நம்ம வந்து ஏன் அதை மிஸ் பண்ணணும்? கம்பெனி ஐட்டம் டேரெக்ட் ப்ரைஸை விட அவர் வந்து ஆன்லைன் ப்ரைஸில் கம்பேர் பண்ணி தான் மேக்ஸிமம் ப்ரைஸஸ்லாம் சொன்னார். நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ தூரம் கம்மியாக இருக்குது. ஸோ 50% 70% வந்துட்டு அது வந்து கம்மியாக இருக்குது ப்ரைஸஸ் எல்லாமே. பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லையா அவங்க வந்து எதுவும் சொல்ல போகிறது. ஸோ நீங்கள் வந்து கம்பெனி சுற்றி பார்த்துட்டு போகலாம். டிஸ்கிரிப்ஷனில் இந்த இடத்தோட லொக்கேஷனையும் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நேரடியாக வந்து பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மனசுக்கு பிடிச்சதுக்கு அடுத்து உங்கள் இன்னொரு நல்ல சூப்பரான வீடியோவில் உங்களுக்கு தேவையான பொருட்களோடு உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். சைனிங் ஆஃப் பிரபா. டக்கு டக்கு டிச்சுக்கு டிச்சுக்கு டக்கு டக்கு டிச்சுக்கு டிச்சுக்கு